மடியின்மை குடியனும் குன்றா விளக்கம் மடியென்னும் மாசுர மாய்ந்து கெடும். பிறந்த குடி பெருமை என்னதான் ஒளிமயமாக இருந்தாலும் சோம்பல் குடி கொண்டால் அது மங்கி போய் இருண்டுவிடும். மடியை மடியா ஒழுகல் குடியை குடியாக வேண்டுபவர். குளம் சிறக்க வேண்டுமானால் சோம்பலை ஒழித்து ஊக்கத்துடன் முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். மடிமடி கொண்டொழுகும் பேதை பிறந்த குடிமடியும் தன்னினும் உந்து. அறிவு அக்கறையும் இல்லாத சோம்பேறி பிறந்த குடி அவனுக்கு முன் அழிந்து போய்விடும். குடிமடிந்து குற்றம் பெருகும் மடிமடிந்து மாண்ட உணர்ச்சில் அவர்க்கு. சோம்பேறித்தனமானவர்களின் வாழ்க்கையில் குற்றங்களும் பெருகிடும், குடும்ப பெருமையும் சீரழிந்து போய்விடும். நெடுநீர் மறவி மடித்துயில் நான்கும் கெடுநீரார் காமக்கலன். காலம் தாழ்த்துதல் மறதி சோம்பல் அளவுக்கு மீறிய தூக்கம் ஆகிய நான்கும் கெடுகின்ற ஒருவர் விரும்பி ஏறும் தோணிகளாம். படிவுடையார் பற்றமைந்த கண்ணும் மடிவுடையார் மான்பயன் எய்தல் அரிது. தகுதி உடையவரின் அன்புக்கு பாத்திரமானவராக இருப்பினும் சோம்பல் உடையவர்கள் பெருமை எனும் பயனை அடைவதென்பது அரிதாகும். இடிபுரிந்து தெல்லும் சொற்கேற்பர் மடிபுரிந்து மாண்ட உணர்ச்சில் அவர். முயற்சி செய்வதில் அக்கறையின்றி சோம்பேறிகளாய் வாழ்பவர்கள் இகழ்ச்சிக்கு ஆளாவார்கள். மடிமை குடிமை கண் தங்கிற்றன் நொன்னார் கடிமை புகுத்திவிடும். பெருமை மிக்க குடியில் பிறந்தவராயினும் அவரிடம் சோம்பல் குடியேறிவிட்டால் அதுவே அவரை பகைவர்களுக்கு அடிமையாக்கிவிடும். குடியாண்மையுள் வந்த குற்றம் ஒருவன் மடியாண்மை மாற்றா கெடும். தன்னை ஆட்கொண்டுள்ள சோம்பலை ஒருவன் அகற்றிவிட்டால் அவனது குடி பெருமைக்கும் ஆண்மைக்கும் சிறப்பு தானே வந்து சேரும். மடியிலா மன்னவன் எய்தும் அடியலந்தான் தா அயதெல்லாம் ஒருங்கு. சோம்பல் இல்லாதவர் அடையும் பயன் சோர்வில்லாத ஓர் மன்னன் அவன் சென்ற இடமனைத்தும் தனது காலடி எல்லைக்குள் கொண்டு வந்ததை போன்றதாகும்.